Hi friends, in this video, we will see distributed system important 2 mark and 13 mark. And the video full of watch and skip. So, subscribe to our channel. So, first, unit 1 is 13 mark. So, now we will see the distributed system. We will confirm this 13 mark. We will see the 13 mark topic. We will see the 13 mark topic. Okay, so, now we will see the 13 mark question. We will see the 13 mark question. We will see the question. அதுக்கடுத்து வேற ஏதாவது क्वेश्चन எடுத்து 5 மார்க்ல கேட்டிருப்பாங்க 13 மார்க்ல ஏதாவது சப்டிவிஷன் ஏதாவது வரும் இல்லையா அதோட டாபிக் மட்டும் கொடுத்து இத வந்து 5 மார்க்கு கேளுங்க அப்படினு வந்துட்டு கேட்பாங்க சோ அதனால வந்துட்டு நம்ம எப்படி கேட்டாலும் வந்து ரெடியா இருக்கிற மாதிரி प्रिபெயர் பண்ணிக்கோங்க சோ ஃபர்ஸ்ட் இந்த क्वेश्चन எல்லாமே படிச்சிருங்க அப்பதான் நம்ம வந்து ஒரு 13 மார்க் கண்டிப்பா அட்டெண்ட் பண்ண முடியும் சோ இதுலயே நம்ம வந்து சாய்ஸ் எடுக்க கூடாது சோ ஃபர்ஸ்ட் யூனிட்ல உள்ள क्वेश्चन என்ன அப்படினா ட்ரெண்ட்ஸ் இன் distributed system இப்ப இந்த distributed system அப்படினு பேஸ் பண்ணி என்னென்ன क्वेश्चनலாம் இருக்கோ அத எல்லாத்தையும் நல்லா பாத்துக்கோங்க 2 மார்க்லயும் சரி 13 மார்க்லயும் சரி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஓகேவா இது ஆனா ட்ரெண்ட்ஸ் வந்துட்டு 8 மார்க் क्वेश्चन ஓகே சோ இப்போ வந்து அடுத்து வேற என்ன இருக்குனா issues இருக்கு issues in ds அடுத்து challenges in ds ஓகேவா சோ வேற இன்னும் என்னென்ன டாபிக்ஸ் இருக்கு அப்படி நான் 2 மார்க்ல சொல்றேன் இது வந்துட்டு 8 மார்க்ல கேக்குறதுக்கு சான்ஸ் இருக்கு issues challenges okay va adhukku pora trends idhellam vandu 8 mark la kekkuradhukana question matha ellame 2 mark la kekkuradhukana question da okay next paatham appadina message passing system ku shared memory ku ulla difference idhuvum vandu or 6 mark 8 mark la kekkakoodiya question da okay va adhukadathu vera enna appadina synchronous execution ku non synchronous execution ku ulla different okay va tabular column wise okay idhuvum or 8 mark question da அதுக்கடுத்து primitives in distributed communication இது 13 மார்க்ல கேட்கலாம் அதுக்கு அப்புறம் வேற என்ன logical logical time vector time scalar time அப்படினா என்ன அதோட definition அதோட என்னென்ன properties இருக்கு அப்படினு மூணு கேட்டாங்கனா 13 ல கேட்கலாம் ரெண்டு கேட்டாங்கனா 8 ல கேட்கலாம் இப்போ அந்த ஒருதா மட்டும் கண்டிப்பா அதெல்லாம் கேட்பாங்க logical time explain பண்ணுங்க அப்படினு 5 மார்க்ல கூட கேட்கலாம் சோ அதையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க ஓகேவா வேற என்ன இருக்கு அப்படினா வேற என்ன இதல 13 மார்க்ல கேக்கனா NTP क्वेश्चन physical clock synchronization அத படிப்பீங்க இல்லையா அது கொஞ்சம் பெரிய क्वेश्चन 13 மார்க்ல கேக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு சோ பார்த்து வச்சுக்கோங்க இதுதான் வந்து 13 8 ல கேட்கக்கூடிய क्वेश्चन யூனிட் 1 க்கு பொறுத்த வரைக்கும் சோ இதல 2 மார்க் என்ன கேக்கலனா நான் சொன்னேல DS னா என்ன அதுக்கு அப்புறம் அது அதோட கரெக்டரிஸ்டிக்ஸ் என்ன அதுக்கு என்னென்ன எக்ஸாம்பிள் இருக்கு அது சவாலஞ்சஸ் நம்ம ஆல்ரெடி 8 மார்க்ல படிச்சுருவோம் அட்வான்டேஜ் என்ன டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்ளிகேஷன் என்ன அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க இஷ்யூஸும் நம்ம வந்து என்ன 8 மார்க்ல படிச்சுருவோம் okay so this is the 2 mark cover panna vendi topic ds ku adutha vera enna parallel system na enna distributed system na enna adu already padichirupom idu rendu kulla difference enna okay adukapra global state na enna idu important ana question global state okay and the topic la ulladhai cover panikkeenga global state na enna adula enna enna type subheadings la varudho adala paathukom konjam adukapra vera enna appadina parallel system definition okay adu nama paathirukom illaya so avladhan unit 1 la vandu idu padichom appadina 2 mark nama easy attend pannidalam and 13 mark ku easy ah nama attend pannidalam then unit 2 unit 2 la paathona first important ana question appdin paathona enna group communication idhula 8 mark question 8 6 la kekkuradhukana question paathu vechukonga adukapra 13 appdina snapshot algorithm for fifo channels idu vandu 13 mark question okay va so adha paathukanga adukapra vandu vera enna appdina binary rendezvous correct ah enna therladu rendezvous ah nanikire okay so adu vandu andha topic nalla paathukonga adu 8 mark la kekkalam 13 la kekkalam so common topic da adu adoda definition paathu vechinga 2 mark la useful ah okay adutha vandu enna na message passing paradigms okay va adula vandu casual order nu thaniya or topic varum message passing paradigm ah paathu vechukonga adula casual order ngra topic ah nalla paathu vechukonga okay va adu vandu thaniya 5 mark la kekkalam okay adukapram paathom appadina asynchronous execution with synchronous communication so idhu 13 mark question da okay so idhu paathu vechukonga adukapra or important ana or 13 mark one irukku enna appadina casual order okay va ipo munnadi sonnadu and message passing paradigms la varra casual order okay va ipo na vandu 13 mark ah sonnadu casual order na enna adula enna enna uses irukku definition enna characteristics enna
இதெல்லாமே வரும் இல்லையா அட்வான்டேஜ் என்ன அந்த மாதிரி இருக்கிறது கேஷுவல் ஆர்டர் வந்து 13 மார்க் கொஷின் ஃபுல்லாக அதை பற்றி அது ஃபுல்லாகவே படிக்கிறது 13 மார்க் ஓகேவா. ஸோ இது வந்துட்டு பார்த்தோன்னா 2 மார்க்குக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக். ஓகே இவ்வளோ தான் நமக்கு 13 வர்றது. 2 மார்க்கு கேஷுவலோட டாபிக் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மெசேஜ் ஆர்டரிங்னா என்ன அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் சிங்க்ரனஸ்னா என்ன, அசிங்க்ரனஸ் எக்ஸிக்யூஷன்னா என்ன, ஃபிஃபோனா என்ன, ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட் அதோட டெஃபினிஷன் பார்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் டோட்டல் ஆர்டர்னா என்ன, அப்புறம் இந்த யூனிட்லேயும் நமக்கு குளோபல் ஸ்டேட்னா என்னங்கிறது வருது. அதில் என்னென்ன இருக்கும், டெஃபினேஷன் என்ன, இஷ்யூஸ் என்ன, ப்ராப்பர்ட்டிஸ் என்ன, அதை எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா, அவ்வளோதான் யூனிட் 2 உள்ள 2 மார்க் அண்ட் 13 மார்க். தென் யூனிட் 3. யூனிட் 3 வந்துட்டு நிறையா 8 மார்க் கொஷின் இருக்கும். ஓகேவா, ஸோ நிறையா கொஷின்ஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் டோட்டலாக வந்துட்டு நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு 8 கொஷின் இருக்கும். ஓகே, ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 7 கொஷினாவது கவர் பண்ண பாருங்கள், இல்லை அட்லீஸ்ட் 6 கொஷினாவது கவர் பண்ண பார்க்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா லாம்போர்ட் அல்காரிதம். ஓகேவா, அடுத்து ரிச்சர்ட் அகர்வாலா. இதில் வந்து 4 அல்காரிதம் இருக்குது இதில். ஓகேவா, இம்பார்ட்டண்ட்டாக. ஸோ அது வந்துட்டு அது எல்லாமே வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதில் நீங்கள் வந்து 4 அல்காரிதம் வந்து படித்தோம்னாலே கண்டிப்பாக வந்து ஒரு 8 மார்க் நம்ம அட்டன் பண்ணிடலாம். இதில் வந்து லாம்போர்ட் அல்காரிதம் ஒன்று இருக்குது, ரிச்சர்ட் அகர்வாலா அல்காரிதம் ஒன்று இருக்குது, சுசுகி கசாமி அல்காரிதம், ப்ரோட்காஸ்ட் அல்காரிதம் ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் இன்னொன்று மீக்காவா அல்காரிதம். மொத்தம் 4 அல்காரிதம். ஓகேவா, ஸோ இதை இந்த 4 கன்ஃபார்ம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இருக்கிற மிச்சம் இருக்கிற 4 கொஷினில் ஏதாவது ஒரு 3 கொஷின் படிக்கிற மாதிரி, எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை பார்த்து வச்சுக்கோங்க. நாப்ஸ் கிளாஸிஃபிகேஷன் அதெல்லாம் இம்பார்ட்டன்டா 13 மார்க் கொஷின். மியூச்சுவல் எக்ஸிக்யூஷனும் வந்துட்டு 8 மார்க்லையும் கேட்கலாம், 13 கேட்கலாம். அடுத்து டெட்லாக் மாடல்ஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, பார்சியில் கூட கேட்குறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஓகே, அப்புறம் அண்ட் ஆர் மாடல்ஸ். ஓகேவா, அண்டுனா அதுக்கு ஒரு நேம் வச்சுருப்பாங்க, ஏதோ ஒரு அல்காரிதம் நினைக்கிறேன். அது ஆர் மாடல் அப்படின்னா அதுக்கு ஒரு நேம் இருக்கும், அது என்னங்கிறதே பார்த்து வச்சுக்கோங்க. அந்த அல்காரிதம் அதை நேம் கேட்டாங்கன்னா இந்ததே எழுதுகிற மாதிரி இருக்கும் இந்த மாடல்ஸை. ஓகேவா, ஸோ இது பார்த்து வச்சுக்கோங்க 13 மார்க்குக்கு. ஸோ கண்டிப்பாக இல்லை, முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் படிச்சுருங்க. ஓகே, ஸோ அடுத்து வந்துட்டு 2 மார்க்குன்னு பார்த்தோன்னா அந்த மியூச்சுவல் எக்ஸ்க்ளூஷன் படித்தோம் இல்லையா, அதே தான். அதில் என்ன டெஃபினேஷன் இருக்குது, அதில் என்னென்ன அப்ரோச்சஸ் இருக்குது, அப்புறம் அதோட அந்த அப்ரோச்சஸோட எக்ஸ்ப்ளனேஷன், அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்ம ஏன்னா 13 மார்க்லேயே கவர் ஆகிடும் படிக்கும்போது. ஸோ இதனாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. ஸோ அடுத்து அதோட பெர்ஃபார்மன்ஸ் என்னென்ன, அப்புறம் ரெக்கொயர்மெண்ட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டெட்லாக். டெட்லாக் டாப்பிக்கு 2 மார்க்லேயும் சரி, 13 மார்க்லேயும் சரி, பார்ட்ஸிலேயும் சரி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக. ஸோ அதனால் பார்த்து வச்சுக்கோங்க. டெட்லாக்ல என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது, டெஃபினேஷன் இருக்குது, அதில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது, அப்புறம் அதில் எப்படிலாம் வந்து அந்த ஃபெயிலியர் அந்த எரரை வந்து ஹேண்டில் பண்ணுவோம், அந்த ஹேண்ட்லிங் ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்துட்டு பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா, ஸோ இப்போ வந்து அதே மாதிரி இம்பார்ட்டண்ட்டான 2 மார்க் என்னென்னா அந்த ஒவ்வொரு அல்காரிதம் இருக்குல்ல, இப்போ லாம்போர்ட் அல்காரிதம், சுசுகி கசாமி ப்ராட்காஸ்ட் அல்காரிதம்லாம் இருக்குது இல்லையா, ஒவ்வொரு 4 அல்காரிதம் இருக்குல்ல, அதோட பெர்ஃபார்மன்ஸை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அதை ஒவ்வொன்றும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு ஒரு டாபிக் இருக்கும், அந்த ரெஜின்பால் கொஷின்ஸ்லேயே இருக்கும் அது ஆன்சர் எல்லாமே. ஸோ அது வந்து கண்டிப்பாக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா, 2 மார்க் அண்ட் 13 மார்க்கு. இந்த யூனிட்டில் 13 மார்க் வந்துட்டு ஒரு 6 கொஷினாவது கவர் பண்ண பாருங்கள். ஓகே, தென் யூனிட் 4. யூனிட் 4 வந்துட்டு இம்பார்ட்டண்ட்டான 13 மார்க் என்ன அப்படின்னா அல்காரிதம் ஃபார் அசிங்க்ரனஸ் செக் பாயிண்டிங் அண்ட் ரெக்கவரி. ஓகேவா, இதில் வந்துட்டு நம்ம எது கேட்பாங்கன்னே சொல்ல முடியாது. ஓகேவா, 13 மார்க்கில். ஸோ இது பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்னென்னா அக்ரிமெண்ட் இன் சிங்க்ரனஸ் சிஸ்டம் இன் ஃபெயிலியர்ஸ். ஓகேவா, ஸோ இது பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கான்சென்சஸ் அண்ட் அக்ரிமெண்ட் அல்காரிதம், இது அதோட அல்காரிதம். இது எல்லாமே அல்காரிதம் அல்காரிதமாக தான் இருக்கும். அந்த அல்காரிதம்ஸ்க்கு இன்னொரு பேரும் இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஒருவேளை அது கேட்டாங்க, அந்த நேமில் கேட்டாங்க அப்படின்னா வேறு எது டாபிக்னு நினச்சி நம்ம விட்டு வந்துடக்கூடாது இல்லையா. ஸோ அதில் வந்துட்டு ஒவ்வொரு அல்காரிதமுக்கும் ஒவ்வொரு நேம் இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சால் கூட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி வைங்க. ஓகேவா, ஸோ இது மாதிரி டிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷனில் பண்ணி வச்சிங்கன்னா யாராவது பார்த்துப்பாங்க. ஸோ அடுத்து வந்துட்டு ஃபெயிலியர் ரெக்கவரி. ஃபெயிலியர் ரெக்கவரியில் என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது, அது வந்து இம்பார்ட்டண்ட்டான 6 மார்க் கொஷின். ஓகேவா, 6-8 கேட்கக்கூடிய கொஷின், இது 2 மார்க்கில் கூட கேட்கலாம். ஸோ அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு 2 கொஷின், 8 மார்க் கொஷின், அவ்வளோதான் இந்த யூனிட்டில். ஸோ இந்த யூனிட் இந்த 6 கொஷினை படித்தோம்னா முடிஞ்சிச்சு இந்த யூனிட்டில். என்னென்னா லாக் பேஸ்டு ரோல் பேக் ரெக்கவரி, இன்னொன்று வந்துட்டு செக் பாயிண்ட் பேஸ்டு ரெக்கவரி. இதில் வந்து 3 டைப்ஸ் இருக்கும், செக் பாயிண்ட் பேஸ்டு ரெக்கவரியில் 3 டைப்ஸ் இருக்கும்,
அந்த த்ரீ டைப்ஸோட எக்ஸ்பிளனேஷன், அவ்வளோதான். இதுதான் ஒரு 8 mark question. அதுக்கப்புறம் லாக் பேஸ்டில் வந்துட்டு 4 type or 3 type நினைக்கிறேன், ஏதோ அதோட டைப்ஸ் இருக்கும், அது அது என்ன டெஃபினேஷன், அதுக்கான டைப்ஸ், அது மட்டும் எழுதினோன்னா நமக்கு 8 mark ஓவர். ஓகேவா? ஸோ இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ 2 markுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த யூனிட்டில் பெருசாக ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வந்துட்டு லாக் பேஸ்டு ரோல் பேக் ரெக்கவரி இருக்குல்ல, அதில் வந்து டைப்ஸ் இருக்கும் நம்ம சொல்லியிருக்கோம்ல, அந்த டைப்போட டெஃபினிஷன் அதான் வந்து 2 markில் கேட்பாங்க. இப்போ என்னென்ன டைப்ஸ் இருக்குது, பெசிமிஸ்டிக் லாகிங், ஆப்டிமிஸ்டிக் லாகிங், கேஷுவல் லாகிங், அதெல்லாம் வந்து 2 mark கொஷின். அதுக்கப்புறம் செக் பாயிண்ட்னா என்ன, டாமினோ எஃபெக்ட்னா என்ன, டாமினோ எஃபெக்டை எப்படி அவாய்ட் பண்ணலாம், அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குன்னா கான்சென்சஸ் அல்காரிதம்னா என்ன, கான்சென்சஸ் ப்ராப்ளம்னா என்ன, அதுக்கப்புறம் SBML சொல்லுவாங்க, சென்டர் பேஸ்டு மெசேஜ் லாகிங் ப்ரோட்டோகால்னா என்ன, அதோட டெஃபினிஷன், அதுக்கப்புறம் செக் பாயிண்ட் சொல்லிட்டேன் இல்லையா, அதுக்கப்புறம் வந்துட்டு அவுட் சைட் வேர்ல்டு ப்ராசஸ்னா என்ன, இது இம்பார்ட்டண்ட் கொஷின், OWP அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படின்னா என்ன. ஸோ இது எல்லாமே நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நம்ம 13 mark படிக்கிறோம்ல, அதில் வந்து ஏதாவது டைட்டில் ஏதாவது ஹெட்டிங் ஏதாவது வந்தது அப்படின்னா அதில் வந்து சும்மா கொஞ்சோன்னு பார்த்து வச்சிங்கன்னா நம்ம 2 mark எழுத யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் யூனிட் ஃபைவ்ல ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான ஒரு 6 mark இருக்குது, அது இம்பார்ட்டண்ட்டாக 2 mark கூட. என்ன அப்படின்னா டிஸ்ட்ரிபியூட்டர் ஷேர்டு மெமரி, DSM அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் என்னென்ன DSM டெஃபினிஷன் என்ன, அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன, அதில் என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது, இதெல்லாம் படிச்சுட்டோம்னா நம்ம 8 mark அட்டன் பண்ணிடலாம், 2 markுக்கும் கேட்டாங்கன்னா அட்டன் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இது பார்த்து வச்சுக்கோங்க. வேறு என்ன 2 mark டாப்பிக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னா பியர் டு பியர். ஓகேவா? இந்த பியர் டு பியரும் DSM தான் இந்த யூனிட்டுக்கு 2 markுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஓகேவா? ஸோ பியர் டு பியர்னால் என்ன, அதில் என்ன டெஃபினிஷன் இருக்குது, சரி அதோட டெஃபினிஷன் என்ன, கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன, ஃபீச்சர்ஸ் என்ன இருக்குது, இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த யூனிட்டில் 2 mark வந்துட்டு DSM பியர் டு பியரும். ஓகேவா? ஸோ 2 mark டாபிக் ஓவர். ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா 13 markுக்கு வந்தோன்னா இப்போ வந்து இதில் என்ன 13 mark இருக்குன்னா கார்டு அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. ஸோ அது பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கேன்னா என்ன, கண்டென்ட் அட்ரஸபிள் நெட்ஒர்க்ஸ், அதுதான் கேனுன்னு சொல்லுவாங்க. அதுவும் இம்பார்ட்டண்ட்டான 13 mark 8 markில் கூட கேட்கலாம். அதுக்கப்புறம் வேறு என்ன வந்துட்டு 13 இருக்குது அப்படின்னா ஷேர்டு மெமரி மியூச்சுவல் எக்ஸிக்யூஷன். ஓகேவா? இது 8 markலையும் கேட்கலாம், 13லேயும் கேட்கலாம். ஸோ மோஸ்ட்லி நான் 13ல கேட்க தான் சான்ஸ் இருக்குது. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. வேறு என்ன கன்ஃபார்மாக இதில் 8 mark இருக்குது அப்படின்னா ஸ்டெக்சர்டு அண்ட் அன்ஸ்டெக்சர்டு ஓவர்லேஸ். ஓகேவா? ஸோ இந்த கொஷின் வந்துட்டு எந்த டாபிக் கீழே வரும்னா டேட்டா இண்டெக்ஸிங் டாபிக் கீழே வரும். ஓகே, இப்போ டேட்டா இண்டெக்ஸிங் டாப்பிக்கே நம்ம இதில் கவர் பண்ணிடலாம். ஏன்னா டேட்டா இண்டெக்ஸிங்னா என்ன, அதோட டைப் தான் என்னென்னா ஸ்டெக்சர்டு அண்ட் அன்ஸ்டெக்சர்டு ஓவர்லேஸ். ஓகேவா? ஸோ அப்போ ஸ்டெக்சர்னா என்ன, அன்ஸ்டெக்சர்னா என்ன அப்படின்னு பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதோட டிஃப்ரென்ஸ் எழுதிட்டு வேறு ஏதாவது டேட்டா இண்டெக்ஸிங்க்கு ரிலேட்டடாக ஏதாவது டாபிக் இருந்தால் அதை எழுதிட்டிங்கன்னா 8 markுக்கு வந்து அதுவே ஓவர் ஆகிடும். ஓகேவா? ஸோ இது பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வேறு என்ன 8 mark இருக்குது அப்படின்னா பியர் டு பியர் கொஷின் படிக்கிறோம் இல்லையா, அதில் நாப்ஸ்டர் லீகசி, அது தனியாக 8 mark கொஷின். ஓகேவா? ஸோ அது பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து டாப்ஸ்ட்ரீன்னு ஒரு கொஷின் இருக்குது, அது ஒரு 6 mark. ஸோ அதை பார்த்து வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஓகேவா? டோட்டலி ஒரு 7 questions, அதில் நம்ம 2 markுங்கிறதே ஒரு 3 questions போயிடும். 2 markுக்குன்னு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம் இல்லையா, அதிலே ஒரு 3 questions போயிடும். மிச்சம் ஒரு 4 questions படித்தோன்னா நம்ம இந்த யூனிட்டில் வந்து நம்ம அட்டன் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இதுதான் யூனிட் 5 உள்ள இம்பார்ட்டண்ட்டான 2 mark டாபிக்ஸும் அண்ட் 13 mark டாபிக்ஸும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான் இந்த சப்ஜெக்டில் உள்ள இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸு. ஸோ இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதை படித்தோன்னா கண்டிப்பாக நல்ல மார்க்ஸே ஸ்கோர் பண்ணலாம். அண்ட் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொஷின் பேப்பர் மெயில் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ எப்படி எக்ஸாம் ஈஸியாக இருந்தால், கஷ்டமாக இருந்ததா, கொஷின்ஸ் எல்லாம் வந்துருந்துச்சா அப்படிங்கிறதே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் வேறு ஏதாவது சப்ஜெக்ட் வேணுனாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.